இன்றைக்கி சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பற்றி பார்க்கலாமா? ஒரு மனுஷன் தூங்கும்போது பெர் ஹவருக்கு 99 மைல்ஸ் வந்துட்டு ட்ராவல் பண்ணுமா. ஹியூமன் பாடியில் 0.2 மில்லிகிராம் கோல்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்மளுடைய நோசஸ் 50,000 டிஃப்ரெண்ட் ஸ்மெல்லை வந்துட்டு ஞாபகம் வச்சுருக்குமா. பேபிஸ் எல்லாம் பிறக்கும்போது நீ கேப்ஸ் இல்லாமல் தான் பிறக்குமா. ஆவரேஜாக ஒரு ஹியூமன் பீயிங் 1 லிட்டர் சலைவாவை சாலோ பண்ணுறதா சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு இண்டிவிஜுவலான ஸ்மெல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் டால்ஃபின்ஸ் தூங்கும்போது ஒரு கண்ணை திறந்து வச்சுட்டு தான் தூங்குமா. மேல் பீக்காவுக்கு அதோட கலர்ஃபுல்ஸான தோகையெல்லாம் 3 வயசுக்கு மேலே தான் வளருமா. கேமல்ஸ் அதோட பிளட் வெசல்ஸில் தான் வாட்டரெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குமா. அதோட ஹம்பில் ஸ்டோர் பண்ணி வைக்காதான். ஃப்ராக்ஸ் அதோட ஸ்கின்னை வச்சே தண்ணி குடிக்குமா. எறும்பு அதோட ஸ்டெப்ஸை எண்ணிக்கிட்டே போகுமா. ஏன்னா அப்போ தான் அதோட நெஸ்ட்டுக்கு அது திரும்ப போகிறதுக்கு அது ஈஸியாக இருக்குமா. என்னதான் ட்ராகன் ஃப்ளைஸ்க்கு 6 கால் இருந்தாலும் அதால் நடக்க முடியாதான். பட்டர்ஃப்ளை அதோட பாதங்களை வச்சு தான் டேஸ்ட் பண்ணுமா. ஹார்ஸால் ஒரு நேரத்தில் 360 டிகிரி வரைக்கும் பார்க்க முடியுமா. பாண்டாஸ் எல்லாம் தனியாக இருக்க தான் ஆசைப்படுமா.